ஹாய் ஹலோ காய்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இட்ஸ் மை வியூ. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். உங்கள் கிளி ஓடே இல்லாத முட்டை வச்சுருக்கா? இந்த மாதிரி முட்டை பார்த்துருக்கீங்களா? கிளி ஏன் ஓடே இல்லாமல் முட்டை வைக்கிது அப்படின்ற ரீசனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது ஏன் அந்த மாதிரி முட்டை வைக்கிது, அதை எப்படி நம்ம சரி பண்ணுறது, அதுக்கான மெடிசன்ஸ்லாம் என்ன, அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட்டு ஓடே இல்லாமல் முட்டை எப்படி இருக்குன்னா, இந்த மாதிரி தான் ஒரு மாதிரி பால் மாதிரி ப்ரெஸ் ஆகும். அது எப்படின்னா, நார்மல் முட்டை மாதிரியே தான் இருக்கும். அது உள்ளே கரு எல்லாமே இருக்கும். ஆனால் மேலே இருக்க ஓடு மட்டும் இருக்காதுங்க. இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு ரப்பர் பாலை வந்து நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ப்ரெஸ் ஆகும். கொஞ்சம் ஒரு லிக்விட் ஃபார்ம்லேயே இருக்க மாதிரி ஒரு பேக் மாதிரி இருக்கும். இதுதான் வந்து ஓடே இல்லாத முட்டை. இந்த முட்டை வந்து தோல் முட்டைன்னு சொல்லுவாங்க. முட்டைக்கு அந்த முட்டை ஓடுக்கு பதிலாக இதில் ஒரு அப்படியே ஒரு ஸ்கின் லேயர் மாதிரி ஒன்று ஃபார்ம் ஆகிருக்கும். அது வந்து அதுக்குள்ளே அந்த முட்டை எல்லாமே இருக்கும். அதனால இதை வந்து தோல் முட்டைன்னு சொல்லுவாங்க. இந்த தோல் முட்டையை ஏன் இப்படி வைக்குதுன்னா, அதுக்கு வந்து ஒரு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு ரீசன் என்னென்னா, கால்சியம் கம்மியாக இருந்தால் இந்த மாதிரி தான் முட்டை வைக்கும். அடுத்த ரீசன், உங்கள் பேர்டு இதுதான் ஃபஸ்ட்டு டைம் எக் லே பண்ணுது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒரு சில பேர்டு வந்து ஃபஸ்ட்டு முட்டை இந்த மாதிரி தோல் முட்டையை வைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா அதுக்கு வந்து முட்டை ஓடு கூடுறதுக்கு முன்னாடியே வந்து அந்த முட்டையை வச்சிரும். அந்த மாதிரி ரீசனும் இருக்குது. அதுக்கப்புறம் ரொம்ப வயசான பறவை இருக்கும், ரொம்ப ஏஜ் அதிகமாக இருக்க பறவை இருக்கும். அந்த பேர்டும் வந்து இந்த மாதிரி தோல் முட்டை வைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த தோல் முட்டை இந்த 3 ரீசனால தாங்க பறவை வந்து வைக்கும். இதில் இந்த வயசான பறவை வந்து ஏன் தோல் முட்டை வைக்குதுன்னா, அது ஆல்ரெடி ரொம்ப வயசாக இருக்கும். அதோட சத்துலாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நிறைய எக் லே பண்ணி குஞ்சு பொரிச்சிருக்கும். அதனாலேயே அதுக்கு வந்து சத்து ரொம்ப கம்மியாகிட்டு இருக்கும். அந்த பேர்டே வந்து ரொம்ப வீக்காக இருக்கும். அதனால் தோல் முட்டை வைக்குது. அதையும் நம்ம வந்து கால்சியம்லாம் கொடுத்து சரி பண்ணிடலாம். இந்த ஃபஸ்ட் டைம் லே பண்ணுற பேர்டுக்கு வந்து அதுக்கு முட்டை எப்படி வைக்கணும்னு தெரியாத சுச்சுவேஷனாலையும் இல்லை சம்டைம் வந்து பயத்துலேயும் பயந்துட்டுருக்கோம் பேர்டு. அதனாலேயும் சீக்கிரமாக வந்து அந்த முட்டை ஓடு கூடுறதுக்கு முன்னாடியே வந்து வச்சிடும். அந்த ரீசன் தான். சரி, இதை எப்படி நம்ம சரி பண்ணணும்னா, கால்சியம் சத்து இருக்க நிறைய ஃபுட்டாக கொடுத்தோன்னா அது வந்து சரியாயிடும். அது எப்படி நம்ம கொடுக்கலான்னா, நம்ம கேஜில் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், எப்போவுமே வந்து கர்ட்டில் ஃபிஷ் போனும் மினரல் பிளாக்ஸும் எப்போவுமே நம்ம கேஜில் இருக்கணும். அதெல்லாம் வச்சும் கால்சியம் பத்தலைன்னா நம்ம அடிஷ்னலாக இன்னும் எக்ஸ்ட்ரா வைக்கணும். அது எப்படி வைக்கணும்னா, நிறைய வழி இருக்குது, நிறைய மெடிசன்ஸும் இருக்குது, அதுவும் வைக்கலாம். அது எல்லாமே நம்ம இயற்கையாக வைக்கணும்னா, முட்டை ஓடு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம நார்மலாக சாப்பிட்ற கோழி முட்டை ஓடை வந்து நம்ம தூக்கி தான் போடுவோம். அதை எடுத்து வச்சு கொஞ்சம் பாயில் பண்ணி அதை காய வச்சு அதை நல்லா பொடியாக அரைச்சி நம்ம போகிற சாஃப்ட் ஃபுட்டில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அதுலேயும் வரும். அப்படியும் கொடுக்கலாம். அதுவும் இன்னும் எக்ஸ்ட்ரா வேணும்னா நம்ம அந்த பொடியை அரைக்கிறதுலேயே வந்து முட்டை ஓடு, கடமை ஓடு, அதுக்கப்புறம் நம்ம கடற்கரையிலலாம் இதில் பார்த்திங்கன்னா இந்த சிப்பின்னு சொல்லுவாங்க, மத்தி சிப்பி அந்த மாதிரி சொல்லுவாங்க, அதோடைய ஓடு, நண்டு ஓடுனா நண்டு ஓடு, நத்த ஓடு, இது எல்லா ஓடையும் வந்து கொஞ்சம் ஹாட் வாட்டரில் நல்லா பாயில் பண்ணி அதை நல்லா காய வச்சுட்டு ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் நல்லா போட்டு அதை அரைச்சி நல்லா பவுடர் ஃபார்மில் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம கொடுக்குற அந்த சாஃப்ட் ஃபுட்லேயே வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தோன்னா ஒரு வாரத்துலேருந்து 1 மாதம் வரைக்கும் நம்ம இதை கொடுத்தோன்னா அந்த பேர்டு வந்து நல்லா நிறைய கால்சியம் சத்து கிடச்சி நல்லா இருக்கும். அதுவும் இல்லாமல் மெடிசன் பார்த்திங்கன்னா நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. அதில் வந்து இந்த ஆஸ்டோவிட்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த ஆஸ்டோவிட்டு விம்ராலும் சேர்ந்து கலந்து கொடுப்பாங்க. அதையும் நம்ம ரெகுலராக கொடுத்து வச்சுட்டு வந்தோம்னா இந்த ப்ராப்ளத்தை வந்து சரி பண்ணிடலாம். அதுமாதிரி விட்டமின் சிறப்பு அந்த மாதிரிலாம் இருக்குது. கால்சியம் சிறப்பு நம்ம மெடிக்கலில் நிறைய டைப் ஆஃப் கால்சியம் சிறப்புலாம் இருக்குது. அதையும் ரெகுலராக நம்ம பறவைங்களுக்கு கொடுத்து வந்தோம்னா இந்த ப்ராப்ளம் வந்து ஈஸியாக வந்து சால்வ் பண்ணிடலாம். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நான் இந்த வீடியோவில் ஏதாவது சொல்லாத விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், எல்லோரும் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.